நீங்க நினைச்சா கூட இந்த ராயல் என்ஃபீல்ட் பைக்கை வாங்கவே முடியாது. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த பைக்கை மொத்தமே 100 யூனிட் தான் தயாரிக்கவே போறாங்க. அதுல 25 யூனிட் மட்டும்தான் இந்தியாவில் விற்பனை செய்ய போறாங்க. யார்கிட்டயுமே இல்லாத மாதிரி யூனிக்கான பைக் வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த பைக்கை ராயல் என்ஃபீல்ட் உருவாக்கி இருக்கு. நாம இங்க பேசிட்டு இருக்கிறது ஷாட்கன் 650 ரஃப் கிராஃப்ட் ஸ்பெஷல் எடிஷன் பைக்கை பத்தி தான். இந்தியாவில் ராயல் என்ஃபீல்ட் விற்பனை செஞ்சுட்டு வர தரமான பாபர் ஸ்டைல் பைக் ஷாட்கன் 650. இந்த பைக்கோட ஸ்பெஷல் எடிஷனை தைவானை சேர்ந்த ரஃப் கிராஃப்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட சேர்ந்து ராயல் என்ஃபீல்ட் உருவாக்கி இருக்கு. இந்த ரஃப் கிராஃப்ட்ஸ் நிறுவனம் இது போல கஸ்டம் பைக் டிசைன்களுக்காகவே பெயர் போன இதோட சேர்ந்து ராயலான லுக் இருக்க மாதிரி ஷாட்கன் 650 ரஃப் கிராஃப்ட்ஸ் எடிஷனை ராயல் என்ஃபீல்ட் டிசைன் பண்ணியிருக்கு. ஸ்டாண்டர்டான ஷாட்கன் 650 பைக்குக்கும் இந்த சிறப்பு எடிஷன் பைக்குக்கும் மெக்கானிக்கலாவோ வசதிகள் ரீதியாவோ எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. எல்லா வித்தியாசமும் டிசைன்ல மட்டும்தான். ரோட்ல ஓட்டிட்டு போகும்போது எல்லாரும் ஒரு செகண்ட் திரும்பி பார்க்குற மாதிரி அட்டகாசமான கஸ்டம் டிசைனோட இந்த ஸ்பெஷல் எடிஷன் பைக் இருக்கு. பைக்ல பிளாக் கலர்னாவே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். இந்த ஸ்பெஷல் எடிஷன் பைக்ல அதை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குற மாதிரி 2 டிஃபரெண்ட் ஷேட்ஸ்ல பிளாக்கை யூஸ் பண்ணிருக்காங்க. ஒன்னு கிளாஸ் பிளாக், இன்னொன்னு மேட் ஸ்டெல்த் பிளாக். இந்த 2 பிளாக் ஷேட்ஸையும் தனியா பிரிக்கிற மாதிரி பைக் ஃபுல்லா கோல்டன் கலர் ஸ்ட்ரிப்ஸ் இருக்கு. ஸ்ட்ரிப்புக்கு இந்த பக்கம் ஸ்டெல்த் பிளாக், ஸ்ட்ரிப்புக்கு அந்த பக்கம் கிளாஸ் பிளாக். இது பார்க்கவே ஒரு மாதிரி தனித்துவமான லுக் இந்த பைக்கு கொடுக்குது. அதே போல இந்த பைக்ல வழக்கமான ராயல் என்ஃபீல்ட் லோகோவை யூஸ் பண்ணாம ரஃப் கிராஃப்ட்ஸ் எடிஷன் அப்படிங்கறத குறிப்பிடுற மாதிரி ஸ்பெஷல் லோகோவை டிசைன் பண்ணி யூஸ் பண்ணிருக்காங்க. அதே போல வெறும் 100 யூனிட் தான் அப்படிங்கறதுனால ஒவ்வொரு பைக்கும் எத்தனாவது பைக் அப்படிங்கறத மென்ஷன் பண்ற மாதிரி பெட்ரோல் டேங்க்ல நம்பர்ஸும் போட்டிருக்காங்க. இது இந்த பைக்கை இன்னும் யூனிக் ஆக்குது. இந்த பைக்கை வாங்குறதுக்கு நீங்க மற்ற வாடிக்கையாளர்களோட போட்டி போட்டு தான் வாங்கணும். இந்த பைக்கோட விற்பனை ஜூலை 30ஆம் தேதி அன்னைக்கு சரியா நைட் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த விற்பனையில கலந்துகிட்டு பைக்குக்கான பணத்தை கட்டி முடிச்சு அதை வாங்குற முதல் 25 வாடிக்கையாளர்களுக்கு இந்த பைக் சொந்தமாகும். அந்த விற்பனையில கலந்துக்கிறதுக்கான முன்பதிவு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ராயல் என்ஃபீல்ட் வெப்சைட்ல போய் இந்த விற்பனையில கலந்துக்கிறதுக்கு நீங்க முன்பதிவு செய்யலாம். அப்படி செஞ்சா மட்டும்தான் ஜூலை 30ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிற விற்பனையில நீங்க பங்கு பெறவே முடியும். இதனாலதான் சொன்னேன் எல்லாருக்கும் இந்த பைக் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்பெஷல் பைக்கோட விலையை சொல்ல மறந்துட்டேன் பாத்தீங்களா? இந்த ஷாட்கன் 650 ரஃப் கிராஃப்ட்ஸ் எடிஷன் பைக்கை 5,75,000 ரூபாய் அப்படிங்கிற எக்ஸ்-ஷோரூம் விலையில ராயல் என்ஃபீல்ட் விற்பனை செய்ய போகுது. ஸ்டாண்டர்டான ஷாட்கன் 650 பைக்கை விட சுமார் 1,60,000 ரூபாய் அதிகமான விலையில இந்த ஸ்பெஷல் எடிஷன் பைக் இருக்கு. இதே போல சுவாரஸ்யமான ஆட்டோமொபைல் செய்திகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அப்புறம் எதையும் மிஸ் பண்ணாம இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.